உறவுமே, இன்றைக்கு நான் உங்களை செய்து காட்ட போகிறது வந்து கெமிஸ் ஆஃப்லாப், அதாவது குவிஷ் லொரேன்னு சொல்லுவாங்க. கெமிஸ் ஆஃப்லாப் செய்து காட்டுறேன். நீங்கள் அதே மாதிரி வீட்டை செய்து பாருங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பிளேட் டேக் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் பண்ணலாம், இல்லை நீங்கள் செல்பராக செய்யலாம். மற்ற உங்களை வீட்டை இருக்கிற மரக்கறிகள் என்ன மரக்கறி இருந்தாலும் நல்லா சின்ன சின்ன வெட்டிட்டு அதுக்கு பிளேட் டேக் இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிது. இதையும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நான் இதில் வந்து இன்னொரு ட்ரெயின் செய்து ஆடுறேன். இதை எடுத்தால் இப்போ ரோலாக வரும். இது ரோலாக வரும். இதை கொஞ்சம் நூடுல் ரோல்ஸால் விரிச்சு போட்டு இப்படி விரிச்சா பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இதை நல்லா தட்டி போட்டு இதிலும் செய்யலாம். இதை பண்ணி இதுக்கு மேலே ஊற்றி போட்டு ஒரு பக்குவம் பண்ணால் 180 வாட்டில் 20 நிமிஷம் பக்கம் பண்ணால் கொஞ்சம் பிச்சா மாதிரி வரும். அப்புறம் வந்து 1 லிட்டர் பால், இது 1 லிட்டர் பால். அப்புறம் வந்து 1 லிட்டர் முட்டை, இந்த வெஜ் பெட்டரில் அடித்து 1 லிட்டர் முட்டை. இதில் நான் 1 லிட்டர் பாலும் 1 லிட்டர் முட்டையும் கலந்துருக்கிறேன். இதில் அளக்கலாம், நீங்கள் வெஜ் பெட்டரில் அளக்கலாம். 1 லிட்டர் மில்க், 1 லிட்டர் பால், 1 லிட்டர் முட்டை போட்டு எல்லாத்தையும் கலந்து போட்டு உப்பு எல்லாம் போட்டுட்டு பிறகு இந்த பிச்சா கேஸுன்னு சொல்லுவேன். இந்த பிச்சா கேஸை கொஞ்சம் இதுக்குள்ளே போடுறீங்க. போட்டால் கொஞ்சம் முறுக்கமாக இருக்கும். போட்டுட்டு இந்த மரக்கறியை கலக்குறீங்க. பேப்பர் அறியும், பேப்பர் எரியும், பேப்பர் சாப்பிட்றோம். இப்போ இதில் இதை வைக்கிறீங்க. இதுக்குள்ள இந்த மரக்கறி எல்லாத்தையும் போட்டுட்டு 180 வாட்டில் 20 நிமிஷம் பக்கம் பண்ணுறேங்க. பக்கம் பண்ணால் பிச்சா மாதிரி வரும். சாப்பிட்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இப்படி சின்னனா மரக்கறிகள் வெட்டி வச்சுருக்கிறேன். வெட்டி வச்சுட்டு பட்டர், வெங்காயம், புளி எல்லாம் போட்டுட்டு இப்படி வதக்குறீங்க. எல்லாத்தையும் போட்டு வதக்குறீங்க. வதக்கிட்டு கொஞ்சம் அழிஞ்சு வந்தோடனே ஒரு அரியாவியெல்லாம் வறுக்குறீங்க. இந்த பிச்சாக்கு சீரத்தில் போடுறீங்க. கொஞ்சம் போட்டு கலக்குறீங்க. அது அளவாக போடுறீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவாக போட்டு கலக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. நல்லா பிச்சா மாதிரி இருக்கும் சாப்பிட. நான் செய்து காட்டுறேன். இப்போ நான் 2 விதமாக செய்து வச்சுருக்கிறேன். இது வந்து மரக்கறி வந்து நீங்கள் அந்த இடத்துல ஸ்பைக் கோலம் போட்டு செய்வாங்க. ஸ்பைக் என்றால் அந்த சிங்க இப்போ வந்து நீங்கள் கலக்கி வச்ச முட்டையும் பாலையும் இருக்க விடுறீங்க. விட்டு கலக்குறீங்க. எல்லாத்தையும் விடாமல் கொஞ்சம் தரிப்பாக வர மட்டும் கலக்குறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி வந்துட்டு இதெல்லாம் இப்படி வந்தோடனே
பார்த்தீங்கன்னா இப்படி பொருளாங்க பக்கம் பண்ணலாம். இப்படி தான் இந்த இது செய்கிறது. நான் புறாவை காட்டுறேன் என்ன மாதிரி செய்கிறான்ட்டு. ஸோ இப்படி அப்பீலம் பண்ணிவிட்டு புறாவை வந்து அந்த சைக்கிளையும் செய்து காட்டுறது பாருங்கள் இப்படி இருக்காங்க. இப்படி செய்து போட்டு புறாவை நான் பக்கம் பண்ணிவிட்டு காட்டுறேன். அப்படி இது வீட்டில் நீங்கள் அயன் பார்க்க கண் ஈஸியாக செய்யலாம். கண் ஈஸியாக செய்யலாம். எவ்வளோ முட்டை எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு மில்க் எல்லாரையும் சாணம் போடுங்க. ஓகே, இப்போ வீட்டில் இப்படி செய்து பாருங்க. இப்படி இருக்கு, நல்லா இருக்கும். எங்களுக்கு பொருட்களை பாவிக்கலாம். விட்டுட்டு இப்போ இது பக்கம் பண்ணப்போம். பக்கம் பண்ணிட்டு காட்டுறேன் இப்படி இருக்கும். கேட்டா இப்போ வந்து எல்லாத்தையும் விட போகிறேன். விட்டுட்டு இப்போ பக்கம் பண்ண போகிறேன். வந்து முந்தைய செக்கி கிளாஸில் வாங்கி தான் பக்கம் பண்ணப்போம். சாப்பிட்டா நல்ல டேஸ்டாக இருக்குது. இது வந்து அரிசி போடாது, முட்டை போட்டது. நீங்கள் எவ்வளோ முட்டை போடுறீங்களோ அவ்வளோ கலரும் பால் விட்டால் சரி. பாலும் திரும்பினா கேஸை போடலாம், இல்லாட்டி போட பக்கம் பண்ண போகிறேன். நானும் ஒன்று செய்திருக்கிறேன். அது பக்கம் பண்ணி போட்டு சாப்பிட்றேன். இதெல்லாம் பிக்காது. இப்போ வந்து இது வந்து அந்த கல்யாணம் விடுறதுக்கு ஆக்கள் முன்னுக்கு விலைக்கில் கொடுத்து சூப்பராக சாப்பிட்றது. இப்போ பக்கமான அப்புறம் மற்ற சாதம் இந்த கொன்பட்டு மாட்டில் நீங்கள் வீட்டு பக்கம் பண்ணலாம். இது எங்கள்கிட்ட இந்த பெருசு இருக்கிற வழியாக நான் பெருசில் பக்கம் பண்ணுறேன். இது கீழே வைப்போம். இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். கூட்டிகிட்டு இப்போ வந்து நான் 180 ராட்டில் 180 ராட் அது 20 நிமிஷம் விட போகிறேன். நீங்கள் வச்சு நேரம் வேலைக்கு முடியும். நீங்கள் இடத்துல பார்க்கலாம். 15 நிமிஷம் காரணம் நான் இப்போ 20 நிமிஷம் விட்டுருக்கேன். இப்போ பக்கம் பண்ணி போட்டு பார்ப்போம் அப்படி இருக்கேன். பக்கம் பண்ணிட்டு அது நல்ல வடிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அழிஞ்சிட்டு வடிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வந்து இப்போ நீங்கள் இதை வீட்டில் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி என்ன மரக்கரையும் போட்டுட்டு செய்யலாம். அதை அழிஞ்சிட்டு வந்து இப்போ எப்படி நீங்கள் இதை வீட்டில் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி என்ன மரக்கரையும் போட்டுட்டு செய்யலாம். அதுக்கு இப்போ நீங்கள் ரெண்டு குட்டி எடுத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு கப்பு குட்டி எடுத்தீங்கன்னா அந்த கப்பு மீன் அடுத்தது பக்கம் பண்ணுறான்னு சொன்னால் அந்த பிளேஸில் அது 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் வைக்கணும். நீங்கள் பண்ணியில் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இப்போ இதை எடுத்து இப்போ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல சுடுவது நல்ல வடிவாகவும் இருக்குது. இப்படி நீங்கள் வீட்டை பக்கம் பண்ணலாம். நான் முதல் சொன்ன மாதிரி எல்லா மரக்கறிகள் வீட்டை இருக்கிற எல்லா மரக்கறிகளையும் சின்ன சின்ன வட்டிட்டு அதுக்குள்ளே இப்போ 4 முட்டை எடுத்தீங்க 2 எல்லாத்தையும் நீங்கள் கப்பில் அளக்கலாம். கப்பில் முட்டை ஒரு கிளாஸில் எல்லாத்தையும் ஒரு தேர்த்து முடிக்கிற கப்பில் முட்டை நிரப்பிட்டு அதே அளவு பால் போட்டு கலந்துட்டு கேஸை போடலாம். நீங்கள் இந்த பிச்சா கேஸை போடலாம், கேஸை போடாமலும் செய்யலாம். இது நல்ல பெஸ்ட்டாகவும் இருக்குது, இறுக்கமாகவும் இருக்குது. அப்படி நல்ல சுட சாப்பிடலாம். இது பிச்சா மாதிரியும் செய்து சாப்பிடலாம். நான் அதை பிச்சா மாதிரி வச்சதை இப்போ காட்டுறேன். அது வந்து பிளட் டேக் நீங்கள் நார்மல் சூப்பர் மார்க்கெட்டில் பண்ணி விட்டு அவசரம் பண்ணிவிட்டு அது அவசரம் தான் நல்லா பிரிஞ்சு துண்ணா துண்ணாண்டு மெலிச்சா செய்து போட்டு அதுக்கு மேலே இதை விட்டால் சரிங்க. இதை சொல்கிறது பிரான்ஸ் ஓசிஸில் அது பிரான்ஸில் குயிஷ் லொரேன்னு சொல்கிறது. இஞ்சி நாங்கள் சொல்கிறது என்னென்றால் மினி குயிஷ் லொரேன், எல்லாட்டிக்கு கெமிசா அவுட்ல பண்ணிட்டு பாருங்கள். இது சரியான ஈஸி பாருங்கள், அப்படியே வேறு இருக்குது.
20 நிமிஷம் இப்போ வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. இப்போ நீங்கள் இது பிச்சா மாதிரி வெட்டி சாப்பிடலாம். சும்மா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வேறு இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது. அது ஏண்டா சுடுவது. இப்படி சாரம் சாரமாக பட்டி சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க இப்படி இருக்கும். இப்படி வட்டி சாப்பிட இது நீங்கள் பின்னேரத்தில் வட்டி பக்கம் பண்ணி சாப்பிடலாம். பாருங்கள் என்ன டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பிச்சா மாதிரி சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட். இது ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த அடுத்த முறை சாப்பிட்டு பாருங்கள். நான் இந்த சாப்பிட மாட்டேன், நான் இப்போ சாப்பிட்டேன், அதால் சாப்பிடலாம். நீங்கள் அடுத்த முறை செய்து வீட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Down in the deep of my mind, I call for you and you're